ஹாய் ஹலோ வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் பார்க் போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக அங்கே நிறைய பேர்ட்ஸ் இருக்குது. நம்ம கையிலலாம் வந்து உட்காரும், நம்ம ஃபுட்ஸ் எல்லாம் வந்து சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வீடியோஸில் பார்த்துருக்கோம். ஸோ நம்ம அதை போய் தான் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த பையன் பாருங்கள் எவ்வளோ சேட்டை. இப்போ ரைட் சைட் போகிறோம். என்ன ஒரு இங்கே பாருங்க பேர்டெல்லாம். வா விக்கல் சொல்லி பேர்ட் சொல்லிதா. ஆடா வா ஓ இந்த கிளி கொடுங்க, நீ கையில் கொடுக்கணும். டாடி என்ன கொடுக்காரு? கீக்கிக்கு 2 கீக்கிடா. வரமாட்டேங்க என் கையெல்லாம். அது உரிச்சு சாப்பிடுது. அவ என்ன போட்டோ எடுத்துக்கலாம்.
நீ செய். என்ன சாமி சத்தம் அது? தம்பி உங்களை பார்த்து பார்த்து தான் செய்யலாம். நீங்க செய்வீங்களா என்னன்னு செய்ய சொல்லுங்க, செய்ய சொல்லுங்க. டாடி என்ன செஞ்சாரு? செஞ்சாரு எப்படி செஞ்சாரு? நீ செய். இது எந்த விலங்கு பார்த்து கத்துக்கிட்டியோ?